ஃபங்க்ஷனுக்கு போலாம். என்னோட அங்கேயே பாத்துருங்க, சத்தியமா அந்த பொண்ணு பிஏ இல்ல. Party in 506 Chennai to Kanyakumari Express. Platform number I8 Avenue 10. यात्री के साथ चेन्नई को आने वाली कन्याकुमारी ஃபங்க்ஷன் பஸ் கோஆர்டினேட் பண்ணி எப்படி சமையாங்களா? சாரி காஸ்ட் கட்டிங். அடேங்கப்பா சாமி. வா சரக்கு போவோம். சரக்கு கான்ஃபரன்ஸ்ல சரக்கு வச்சிருக்காங்க. ஆமா ஃப்ரீயா தராங்க. சரக்கா ஆமாப்பா ஃபாரின் சரக்குலாம் கொடுக்குறாங்களா? ஐயோ ஏடா சரக்கு கேட்க மாட்டேன். விளையாட்டு பிள்ளைங்க சனிக்கிழமை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வெல்கம் பிஎன்எல் ஃபங்க்ஷன். எபிசோடுக்கு சூப்பர் ஸ்டார் வராரா? இந்த உலகம் வருகிறது இருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, ரசிகர் பெருமக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழாவுக்கு பிஎல் ஃபங்க்ஷன் வந்து என்ன கூப்பிட்ட சங்கர் அவருக்கு ஒரு வழக்கம். இது வந்து மிகப்பெரிய ஈவெண்ட்டு, எல்லாரும் வராங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சொன்னேன் இல்லை, முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். சரி இதுக்கு நம்ம எல்லாம் எதுக்கு வரணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை கண்டிப்பாக நீங்கள் வரணும், வந்து இந்த விழாவை சிறப்படிக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் இல்லை எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கா, அவர் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் கண்டிப்பாக இந்த ஈவெண்ட்டுக்கு வரணும், வந்து எங்கள் பிஎல் ஃபங்க்ஷன் அசோசியேஷன்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணணும். உள்ள வரும்போது நான் வந்து என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மனுஷனை பார்த்தேன். அவர் பேர் பிரபாகர். பிரபாகர் வந்து கேட்டேன், சார் நீங்க யார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, உங்க பேர் அது நீங்க யார்? நான் வந்து பிஐஎல்ல ஒரு மெயின் அசோசியேட் அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன் இல்லை நீங்க இருக்கிற உரம் நீங்க யார்? நான் தான் பிஐஎல்ல மெயின் ஆள் அப்படின்னு சொல்லி யார் அப்படின்னு இல்ல ஒரு கன்ஃபியூஷன். அவர் என்ன தெரியல, பிஐஎல்ல ஒர்க் பண்ண மட்டும் தெரியும், அது முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ யாரும் ஒன்றும் முதல்ல புரிஞ்சுக்கணும், அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மூமெண்ட் அதுதான் உனக்கு. சும்மா அதை விட்டுட்டு நான் இப்படி அப்படி அது இது அப்படின்னு எல்லாம் போட்டு கொழுப்புகிற பாட்டில் ஆஃப் ஸ்டார். அதுதான் ஈகோவெல்லாம் நம்ம எல்லாரும் க்ரஷ் பண்ணணும். அதை நம்ம க்ரஷ் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில் இன்னும் நல்லா கொண்டு வர முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால இன்னும் இந்த ஈவெண்ட் வந்து இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இந்த ஈவெண்ட்டை வந்து நீங்கள் இன்னும் அற்புதமாக இதே மாதிரி நிறைய ஈவெண்ட் கூப்பிடணும். அதை வைக்கி அந்த பையனை நல்லா கூப்பிட்டு இது வந்து இன்னும் மேலே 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 இன்னைக்கு என்ஜாய் பண்ணி இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டோட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நான் வந்து இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபங்க்ஷனுக்கு வரணும். அதனால பிரபாகர் என்ன பண்ணாலும் எதுவும் வச்சுக்காதீங்க. அதனால அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஆண்டோட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.